ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வெல்கம் பேக் டு அவர் சேனல். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிஎக்ஸ் விளாக்ஸ். இந்த வீடியோவில் நம்ம சாம்சங் S23 வாங்கியிருந்தோம். அன்பாக்சிங் வீடியோ போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன், பட் போடவே இல்லை. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ணி போட்டாச்சு. OnePlus 9RTயில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக ஷூட் பண்ணோம். நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் பை பண்ணியிருந்தேன். ஃப்ளிப்கார்ட்டோட சர்வீஸ் சொல்லணும்னா உண்மையிலே ரொம்ப ஒஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். சிம்பிளாக சொல்லலாம், அந்த ஃபோன் எப்படி எடுத்துகிட்டு வராங்க பாருங்களா, ஒரு ப்ரீமியம் ஃபோன் மாதிரியா இருக்குது. டெலிவரி பாயாக இருந்தாலும் கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் அதெல்லாம் கிடையாது. நம்ம வேலை என்ன முடிச்சுட்டு போனோம்னு சட்டுன்னு எல்லாத்தையும் பண்ணிட்டானுங்க. நான் சொல்கிற வீடியோ எடுக்கணும் ப்ரோ, யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், நான் வீடியோ கண்டென்ட் பண்ணேன். ஓகே ப்ரோ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் யார்கிட்டே பேசிட்டே இருந்தால் அவர் ஸ்டிக்கர் முக்காசி பேசிட்டாரு. அப்புறம் நான் கத்தன உடனே பாதி பேசிட்டு அப்படியே விட்டாரு. இந்தாங்க ப்ரோ, ஓகே ப்ரோ, நான் காலில் இருந்தாதான் ப்ரோ அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு எல்லாம் வந்துட்டேன். பட் எனக்கு ஃப்ளிப்கார்ட்டோட சர்வீஸ் பிடிக்கல. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு ப்ராடக்ட் ஒரு 5K மேலே வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பை பண்ணுறேன். ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு. கண்டிப்பாக இன்றைக்கி மேட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் பை பண்ணுவேன். எப்படி சொல்கிறேன்னு புரியும்னு நினைக்கிறேன். சரி, எனிவேஸ் ஃப்ளிப்கார்ட்லேருந்து கொடுத்துட்டாங்க. ஃபோன் எப்படிரா இருக்குது, ஃபோனை பற்றி என்ன சொல்கிற, 2024 ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தாங்க ஐஸ். ஏன் கேட்டேன்னா ஏஐ ஃபியூச்சர்ஸ்லேருந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபோன் நோண்டி முடிக்கிறதுக்குள்ளே போதுண்டாப்பா அப்படி ஆகிற அளவுக்கு இருக்குது. S23 S24 பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. பர்ஃபார்மன்ஸில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் கேமராவில் கொஞ்சம் இருந்தாலும் பட் எனிவேஸ் சிமிலர் தான். S23 எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பெஸ்ட்டு சாய்ஸாக இருந்தது. S23ல் வந்து பார்த்திங்கன்னா கூலிங் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பேட்டரி MAH கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. எனிவேஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நான் வந்து ரிவர்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஃபஸ்ட்லேருந்தே காட்டுறேன். ஸோ இதுதாங்க S23 சாம்சங் அன்பாக்ஸ் பண்ணிக்கலாம். என்னடா பபுள்ஸாக இருக்கான்னு கேட்காதீங்க, ஃபஸ்ட்டே பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக அன்பாக்ஸ் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ பாக்ஸில் ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி இருந்தது. அந்த பாக்ஸ்க்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சார்ஜர் கேபிள், அந்த சிம் இஜெக்டர் பின்னு, மற்றபடி எதுவுமே கிடையாது. யூசர் மேனுவல் ஒன்றே ஒரு சின்னது. எனக்கு இந்த ஃபோன்லாம் வாங்கும்போது அந்த சார்ஜர் வாங்கி பழகிடுச்சா. கிட்டத்தட்ட நான் ஒரு 7-8 ஃபோன் வாங்கியிருந்தேன். அதாவது டோட்டலாக ஃபேமிலிக்கெலாம் சேர்த்து சொல்கிறேன். அந்த எல்லா ஃபோனில் சார்ஜர் இருந்து பழகிட்டு இதில் எதுவுமே இல்லைன்னும் போது கொஞ்சம் டிசப்பாயிண்டாக இருந்தாலும் அதுவும் தனியாக நான் ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு. ஸோ எல்லாமே பக்காவாக தான் இருக்குது. சாம்சங்கில் இது ஓகே, எனக்கு இஷ்யூஸ்ன்னு எதுவுமே இல்லை கைஸ். நான் கேமரா டெஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக காட்டுறேன். பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் எப்படி காட்டுறதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நான் ஒரு பப்ஜி பிளேயர். நான் வந்து பப்ஜி வீடியோ போடலான்னு தான் நினச்சேன். பட் எனக்கு ஆக்சுவலாக முன்னாடி மாதிரி நான் ஆடுறது இல்லை கைஸ். PS5 வாங்கினனால அது இல்லாமல் கொஞ்சம் ஒர்க் இருக்கிறனால பார்த்திங்கன்னா முன்னாடி மாதிரி ஆடுறதில்லை. ஸோ அன்பாக்சிங் பண்ணிடலாம். சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் பீக்கில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆல்ரெடி ஓப்பன் பண்ணாது, எனக்கு மைண்டு ஒரு மாதிரி ஆகிடுச்சு. பட் எனிவேஸ் ஒரு ஸ்க்ராட்ச் இல்லை, ஒரு டென்ட் இல்லை, எதுவுமே இல்லை. புது ஃபோனில் எப்படிடா இருக்கும்னா இவன் ஓப்பன் பண்ணதை பார்க்கும்போது இந்த பாக்ஸ் எங்கெல்லாம் போயிட்டு வந்ததுன்னு தான் நினச்சேன். பட் எனிவேஸ் எந்த இஷ்யூமே இல்லை, பக்காவாக இருந்தது. அந்த ப்ரீமியம் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க, அது கையில் பிடிக்கும்போது ஒரு ஃபீல் வரும் இல்லையா, அது வந்தது கைஸ். இது ஆக்சுவலாக எனக்கு ஹோல்ட் பண்ணும்போது OnePlus 9RT வாங்கும்போது கூட எனக்கு அந்த ஃபீல் வரல. பட் இது அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு கையில் பிடிக்கும்போது செம்ம ஃபீல் இருந்தது. சாம்சங் கேலக்ஸின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எனக்கு 40 மினிட்ஸ் கிட்ட ஆகிடுச்சிட்டு. ஒரு பேஜில் எவ்வளோ நேரம் லோடு தெரியுமா, உங்களுக்கு 30Xல போட்டு காமிச்சிருப்பேன். அந்த பேஜில் லோடு அப்படியே சுற்றினே இருந்தது. ஏன்னே தெரில, நானே பயன்ட்டேன் ஃபோன் பக்கான்னு சொல்லிட்டு. பட் நெட்வொர்க் இஷ்யூன்னு நினைக்கிறேன். அது கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் கழிச்சு பார்த்திங்கன்னா ஃபோன் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் ஃபோனு. நான் ஆக்சுவலாக வியந்ததே என்ன தெரியுமா, கேமராவில் தான் உடனே போனால் 8K 30 FPS இருக்குது. 8K இருக்கா இந்த ஃபோன் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது கைஸ். இதில் எவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது எதுவுமே எனக்கு தெரியாது. நான் ஜஸ்ட்டு சாம்சங் S23 நல்ல ப்ரைஸ் பை பண்ணலான்னு பை பண்ணது. 8K 30 FPS இருந்தது பார்த்திங்கன்னா மிரண்டேன், வேறு லெவலில் இருந்தது. ஆக்சுவலாக சாம்சங் பற்றி எல்லோரும் காட்டுறது என்ன தெரியுங்களா, கேமராவை ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி ஜூம் பண்ணுறது தான் காட்டுவாங்க. ஆனால் நீங்கள் பிக் எடுத்திங்கன்னா கொஞ்சம் பிளரியாக தான் இருக்கும். அது வந்து எல்லா ஃபோன்லேயும் காமன் தான். பட் நீங்கள் நார்மலாக பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். 3 வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்தேன், அதெல்லாம் வந்து கடைசியாக ஆட் பண்ணுறேன். பக்காவாக இருக்குது கைஸ். ஃபோன் பொறுத்தவரைக்கும் எந்த இஷ்யூமே இல்லை. செம்ம யூசர் ஃப்ரெண்ட்லியாக ஸ்மூத்தாக இருக்குது. ஹீட்டிங் இஷ்யூலேருந்து எதுவுமே எனக்கு இன்றைக்கி வரைக்கும் இல்லை. நான் வந்து பார்த்திங்கன்னா பப்ஜி 120 FPSல தான் ஆடுவேன். பட் இருந்தாலும் எனக்கு ஹீட்டிங் இஷ்யூலாம் எதுவுமே இல்லை. இதுதான் கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்துக்கு அடுத்து இருக்கிற ஒரு ரிவ்யூ. ஸோ கேமரா குவாலிட்டிலேருந்து பர்ஃபார்மன்ஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. சும்மா குறைலாம் சொல்ல முடியாது கைஸ். கண்டிப்பாக ஒர்த்து தான். இந்த பட்ஜெட்டுக்கு இந்த ப்ரைஸுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒர்த்து. ஏஐ ஃபீச்சர்ஸ் அதிகமாக இருக்கனால ஈஸியாக இருக்குது. நிறைய வந்து ஒர்க்கெலாம் டக்குன்னு முடிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பிகாஸ் நான் இதுக்கும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சாம்சங்லாம் வாங்குறேன். அதனால் எனக்கு அந்த ஃபீல் ஆகுது போல். இதுதான் நான் எடுத்த 3 ஃபோட்டோ. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அன்பாக்ஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஒரு அன்பாக்ஸ் பண்ணலைன்னா நான் வீடியோ வந்து ஃபேஸோடு எடுத்திருப்பேன். பட் எனிவேஸ் அவர் அன்பாக்ஸ் பண்ணிட்டாரு. கேமரா ப்ரொடக்ஷன்லேருந்து டெம்பர் கிளாஸ்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா புதுசாக போட்ட பேக் கவரும் வாங்கிட்டேன். அதை காட்ட மறந்துட்டேன். ஓகே காய்ஸ், இதுதான் நான் இந்த வீடியோவில் காமிக்கலான்னு வந்தேன். காமிச்சு முடிச்சிட்டேன். சாம்சங் S23 பர்ஃபெக்ட் மொபைல் ஃபார் எவ்ரி யூஸ். எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குது. ஸோ குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்குறக்கும் டாட்டா பாபாய். நான் உங்கள் தேவேஸ்வர்.